அன்பே கடவுள். அன்பு தளிரிலிருந்து சேவை என்னும் மொட்டு விட்டு பக்தியாக மலர்கிறது. நீருக்குத் தன்மையும் நெருப்புக்கு வெம்மையும் போல மானிடருக்கு அன்பு இயற்கையானது. ஐம்புலனுக்கும் நாம் அடிமையாகாமல் அவைகளுக்கு நாம் ஆட்டுவிப்போராக வேண்டும். அன்பு, இரக்கம், தியாகம் இவை நிரம்பிய உள்ளம் நறுமண மலர்கள் நிறைந்த நந்தவனம். வெறுப்பு, கோபம், பொறாமை நிரம்பிய உள்ளம் நாரிடும் குட்டையே. அன்புள்ளோர் நல்ல மக்கள், அன்பில்லார் பொல்லா மக்கள். அகந்தை தோல் அகற்றி தன்னல விதை நீக்கி அன்புக்கனியை உண்டு மகிழ வேண்டும். தேசம் என்பது பூமி அல்ல, சமுதாயம். சமுதாயத்தில் உள்ள தொடர்புகளும் உறவுகளுமே பக்தி. தேசபக்தி என்ற சொல் இன்று பொருள் திரிந்து பூகோள பக்தியாகிவிட்டது. நாளை என்பது நம் கையில் இல்லை. நல்லவை நினைத்தால் அக்கணமே அவைகளை செய்யத் தொடங்குங்க. அடுத்தவர் இன்பத்தில் நாம் மகிழ்ந்து, மற்றவர் துன்பத்தில் நாம் நெகிழ்ந்து ஏகமாக இருப்பதே இறையருள் பெறும் வழி. உண்பதற்காக உயிர் வாழாது, உயிர் வாழ்வதற்காக உண்ணுங்கள். அழியா பொருளை உணர்ந்து அதை அடையும் முயற்சியில் ஏற்படும் தடங்கல்களை தாங்குவதே தவம். மனசாட்சிக்கு செவிசாய்த்தால் நேரான பாதையில் சீராகச் செல்லலாம். இல்லத் தூய்மையை விட இதய தூய்மை உயர்ந்தது. அன்பெனும் விளக்கணைந்தால் பொறாமை என்னும் இருள் சூழும். ஓம் சாய்ராம்.